ஹாய் வணக்கம். வெல்கம் டு சஹஜ் ஃபேமிலி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சளி இருமலுக்கான ஒரு கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த கஷாயத்தை ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக துளசி எடுத்திருக்கேன், துளசி இலை, அப்புறம் 2 வெத்தலை எடுத்திருக்கேன், அப்புறம் 4 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இது நார்மலாக நமக்கு வீட்டுக்கிட்டேயே எல்லாம் கிடைக்குங்க. 3 இலையும் நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இலை கிடைக்கலனாலும் நம்ம இது இல்லாமல் கூட நம்ம இந்த கஷாயத்தை செய்யலாம், பரவாயில்ல. இது கூடவே இந்த கஷாயம் செய்கிறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணணுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி 2 துண்டு சுக்கு எடுத்திருக்கேன், 5 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு துண்டு பட்டை, 5லேருந்து 7 கிராம்பு, 5 ஏலக்காய், 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெயிலே அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா காய வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா வெறும் இந்த பவுடர் வச்சு கூட நம்ம கஷாயம் பண்ணிக்கலாம். இப்போ கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா இலைங்க, துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி இலை 3த்தையும் நான் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க தண்ணி. அப்போ வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப தான் இலையோட சாரெல்லாம் நல்லா இறங்கும் தண்ணியில், அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த இலையெல்லாம் கிடைக்கல அப்படின்ற இதில் நீங்கள் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பவுடர், அந்த பவுடர் மட்டும் வச்சு கூட இந்த கஷாயம் பண்ணலாம். நல்லா தண்ணியை இந்த மாதிரியே கொதிக்க விட்டுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த கஷாயம் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நீங்கள் அந்த தண்ணியை குடித்தா கூட உங்களுக்கு நல்லா கோல்டுக்கு நல்லாவே ரிலீஃபாக இருக்கும். பாருங்கள், தண்ணி கலர் இப்போ லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுடர், அந்த பவுடர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே போதுங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதுவும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ 5 நிமிஷம் போல் ஆச்சு. இப்போ லாஸ்ட்டாக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சுடுங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக இந்த மாதிரி ஒரு கஷாயம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டெய்லி 2 வேளை காலையில் நைட்டுன்னு இந்த கஷாயம் குடிச்சிட்டு வந்தோன்னாவே நமக்கு சளி இரும்பல்லேருந்து ரொம்பவே ரிலீஃபாக ஃபீல் ஆகும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த கஷாயத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.